தலைமைத்துவம், புகழ், கௌரவம் அடையக்கூடிய, கலை, அரசியல், நிர்வாகத்துறைகளில் வெற்றி பெறக்கூடிய, எளிதில் கைவிடாத போராட்டங்கள் மனப்பான்மை கொண்டவர்களான சிம்ம ராசியினரே, உங்களுடைய சிறப்பான தன்னம்பிக்கையுள்ள ராசி எண் 5. அதிபதி சூரிய பகவான். நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திராடம், முதலாம் பாதம். உங்களுடைய பண்புகள் தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவம் கொண்டது, உற்சாகம், ஆற்றல், சாமர்த்தியம் கொண்டவை. உங்களுக்கான அதிபதி தெய்வங்கள் சூரிய பகவான், சிவபெருமான் மற்றும் முருகன், துர்க்கியம்மன், நரசிம்மர்கள் ஆவார்கள். உங்களுடைய உகந்த மந்திரம் சூரிய மந்திரம். ஓம் ஹராம் ஹ்ரீம் ஹரம் ஹர சூர்யாய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரியுங்கள். ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரோம் சஹ சூர்யாய நமஹ. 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 ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரோம் சஹ